மயிலிறகு வச்சு பாருங்க, ஹெல்த்தும் கிடைக்கும், வெல்த்தும் கிடைக்கும். இது 2 அற்புதமும் நடக்கும். மயில் இறகு வச்சு பணவசியம் பண்ணலாம். உங்கள் வீட்டில் ஹால் 4 மூலை நல்ல ஒரு பெரிய வாட்டர் கப்பாக வாங்கிக்கோங்க. உப்பு போட்டு நிரப்புங்க. 2 மயிலிறகோ 5 மயிலிறகோ அல்லது 1 மயிலிறகோ அதில் ஊன்றி வைங்க. 4 மூலையிலையும் வைங்க. பணவசியம் உங்களுக்கு அற்புதமாக உண்டாகும். வீட்டுக்கான சக்தி, நல்ல சக்திகள் உண்டாகும். இந்த மயிலிறகு நல்ல சக்திகளை உருவாக்கி தருது அப்படிங்கிறதையும் தாண்டி நல்ல சக்திகள் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். உங்கள் மனசில் ஒரு மாற்றம் உண்டாகும். நிச்சயமாக உங்கள் வீட்டு ஹாலில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம், நீங்கள் பேசக்கூடியதெல்லாம் செல்வ வள ஈர்ப்புக்காகவும் ஆரோக்கியத்துக்காகவும் மட்டுமே இருக்கும். மயிலிறகு வச்சு பாருங்கள், ஹெல்த்தும் கிடைக்கும், வெல்த்தும் கிடைக்கும். இது 2 அற்புதமும் நடக்கும். அதுக்கப்புறம் அந்த வீடியோக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன நன்மைகள் நடந்துச்சு அப்படிங்கிறத.